கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த காலை நேரத்திலே கர்த்தர் நம் அனைவரையும் அவருடைய ஆலயத்துக்கு கொண்டு வந்ததற்காக நாம் கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். இந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு பெயர் 50வது நாள் என்கிற ஞாயிற்றுக்கிழமை. 50 days before the Easter. இயேசு உயிர்த்தெழுந்த திருநாளுக்கு முந்தின 50வது நாள். 50th day before Easter. இந்த நாளிலே செய்திக்காக தெரிந்து கொண்ட வேத பகுதி எரேமியா தீர்க்கதரிசன புத்தகம் 33வது அதிகாரம் 1 முதல் 18 வசனங்களை நாம் வாசித்து தியானிப்போம். எரேமியா 33ஆம் அதிகாரம் 1 முதல் 18 வசனங்கள் நான் வாசிக்கிறேன், நீங்கள் கவனிங்கள். எரேமியா இன்னும் காவல் சாலையின் முற்றத்திலே அடைக்கப்பட்டிருக்கையில் கர்த்தருடைய வார்த்தை 2ஆம் தரம் அவனுக்கு உண்டாகி, அவர் இதை செய்கிற கர்த்தருமாய், இதை திடப்படுத்தும்படிக்கு இதை உருவேற்படுத்துகிற கர்த்தருமாய் இருக்கிற யெகோவா என்னும் நாமம் உள்ளவர் சொல்லுகிறது என்னவென்றால், என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன். எதிர் கொத்தளங்களினாலும் பட்டயத்தாலும் இடிக்கப்பட்டவைகளாகிய இந்த நகரத்தின் வீடுகளையும் யூதா ராஜாக்களின் வீடுகளையும் குறித்து, இந்த நகரத்தின் எல்லா பொல்லாப்பின் நிமித்தமும் நான் என் முகத்தை மறைத்தபடியினாலே என் கோபத்திலும் உக்கரத்திலும் வெற்றுண்ட மனுஷ பிரேதங்களினாலே அவைகளை நான் நிரப்பும்படியாகவே அவர்கள் கல்தேயரோடே யுத்தம் பண்ண போகிறார்கள். இதோ நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பரிபூர்ண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன். நான் யூதாவின் சிறையிருப்பையும் இஸ்ரவேலின் சிறையிருப்பையும் திருப்பி முன் இருந்தது போல அவர்களை கட்டுவித்து, அவர்கள் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்த அவர்களுடைய எல்லா அக்கிரமங்களுக்கும் அவர்களை நீங்களாக்கி சுத்திகரித்து, அவர்கள் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து எனக்கு விரோதமாய் துரோகம் பண்ணின அவர்களுடைய எல்லா அக்கிரமங்களையும் மன்னிப்பேன். நான் அவர்களுக்கு செய்யும் நன்மையை எல்லாம் கேட்கப் போகிற பூமியின் எல்லா ஜாதிகளுக்கும் முன்பாக அது எனக்கு மகிழ்ச்சியுள்ள கீர்த்தியாயும் புகழ்ச்சியாயும் மகிமையாயும் இருக்கும். நான் அவர்களுக்கு அருளி செய்யும் எல்லா நன்மை நிமித்தமும் எல்லா சமாதானத்தின் நிமித்தமும் இவர்கள் பயந்து நடுங்குவார்கள் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். மனுஷன் இல்லாமலும் மிருகம் இல்லாமலும் அவாந்திர வெளியாய் கிடக்கிறதென்று நீங்கள் சொல்லுகிற இவ்விடத்திலும் யூதாவின் பட்டணங்களிலும் மனுஷனாவது மிருகமாவது இல்லாத பாழான எருசலேமின் வீதிகளிலும் இன்னும் களிப்பின் சத்தமும் மகிழ்ச்சியின் சத்தமும் மணவாளனின் சத்தமும் மணவாட்டியின் சத்தமும் சேனைகளின் கர்த்தரை துதியுங்கள், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று சொல்லுகிறவர்களின் சத்தமும் கர்த்தருடைய ஆலயத்துக்கு ஸ்தோத்திர பலிகளை கொண்டு வருகிறவர்களின் சத்தமும் கேட்கப்படும் என்றே கர்த்தர் சொல்லுகிறார். அவர்கள் முன் இருந்தது போல் இருக்கும்படி தேசத்தின் சிறையிருப்பை திருப்புவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மனுஷனும் மிருகமும் இல்லாமல் அவாந்திர வெளியாய் கிடைக்கிற இவ்விடத்திலும் இதற்கு அடுத்த பட்டணங்களிலும் ஆட்டு மந்தையை மேய்த்து மடக்குகிற மேய்ப்பர்களின் தாபரங்கள் உண்டாயிருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். மலை தேசமான பட்டணங்களிலும் பள்ளத்தாக்குகளான பட்டணங்களிலும் தென் திசை பட்டணங்களிலும் பென்யமீன் நாட்டிலும் எருசலேமின் சுற்றுப்புறங்களிலும் யூதாவின் பட்டணங்களிலும் ஆட்டு மந்தைகள் தங்களை தொகையிடுகிறவருடைய
கைக்குள்ளாக கடந்து வரும் என்று கர்த்தர் சொல்கிறார். இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்பொழுது நான் இஸ்ரவேலின் குடும்பத்துக்கும் யூதாவின் குடும்பத்துக்கும் சொன்ன நல்வார்த்தையை நிறைவேற்றுவேன். அந்நாட்களிலும் அக்காலத்திலும் தாவீதுக்கு நீதியின் கிளையை முளைக்க பண்ணுவேன். அவர் பூமியிலே நியாயத்தையும் நீதியையும் நடப்பிப்பார். அந்நாட்களில் யூதா ரட்சிக்கப்பட்டு எருசலேம் சுகமாய் தங்கும். அவர் எங்கள் நீதியாயிருக்கிற கர்த்தர் என்பதே அவருடைய நாமம். இஸ்ரவேல் வம்சத்தின் சிங்காசனத்தின் மேல் உட்காரத்தக்க புருஷன் தாவீதுக்கு இல்லாமற் போவதில்லை. தகன பலியிட்டு போஜன பலி செலுத்தி நாள்தோறும் பலியிடும் புருஷன் எனக்கு முன்பாக ஆசாரியருக்கும் லேவியருக்கும் இல்லாமற் போவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த எரேமியா தீர்க்கதரிசி யூதா மக்கள், எருசலேமின் மக்கள் பாபிலோனிய சிறையிருப்புக்கு செல்வார்கள் என்று அவர் தீர்க்க தரிசனம் உரைத்தார். அந்த மக்களை மனம் திரும்பும்படியாக அழைத்தார். ஆனால் அந்த மக்கள் மனம் திரும்பவில்லை. அவர் சொன்னபடியே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர்கள் பாபிலோன் சிறையிருப்புக்கு சென்றார்கள். அப்படி பாபிலோன் சிறையிருப்புக்கு சென்ற அந்த யூதா மக்களுக்கும் அந்த எருசலேமின் மக்களுக்கும் கர்த்தர் இந்த தீர்க்கதரிசி எரேமியா மூலமாக அவர்களுக்கு மீண்டும் பழையபடி அவர்களை நான் திரும்ப கொண்டு வருவேன், மீண்டும் அவர்கள் வாழ்க்கையிலே அதிசயங்களையும் அற்புதங்களையும் நான் செய்வேன் என்று கர்த்தர் இந்த இரண்டாவது இந்த தடவை உண்டான கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாக கர்த்தர் பேசுகிறதை பார்க்கிறோம். எரேமியா இப்பொழுது காவல் கூடத்திலே அவர் இருக்கிறார். அவர் சொன்ன தீர்க்க தரிசனத்தின் நிமித்தமாக அவர் இப்பொழுது அவர் என்ன பண்ணுறாங்க, கிணத்துல தூக்கி போடுறாங்க, தண்ணீர் இல்லாத ஒரு கிணத்துல. அதன் பிறகு அவரை தூக்கி என்ன செய்கிறாங்க, அவர் வெளியில் எடுக்கிறாங்க. இப்பொழுது எரேமியா அந்த காவல் கூடத்திலே காவற்சாலையிலே அவர் அடைக்கப்பட்டிருக்கிறார். எரேமியா இன்னும் காவற்சாலையின் முற்றத்திலே அடைக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை இரண்டாம் தரம் அவனுக்கு உண்டாது. திஸ் இஸ் த செகண்ட் மெசேஜ் ஆஃப் த லார்ட் கேம் டு ஜெரேமியா. எரேமியாவுக்கு இரண்டாம் தடவை வந்த கர்த்தருடைய வார்த்தை. இதில் கர்த்தர் என்ன சொல்கிறாரு, இதை செய்கிற கர்த்தருமாய், இதை திடப்படுத்தும்படிக்கு இதை உருவப்படுத்துகிற கர்த்தருமாய் இருக்கிற ஏகோவா எனும் நாமம் உள்ளவர் சொல்லுகிறது என்னவென்றால், என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்று கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் எரேமியாவை பார்த்து சொல்கிறார், என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன். Call unto me and I will answer you and show you great and mighty things which you know us not. Call unto me and I will answer thee and show thee great and mighty things which thou knowest not. என்னை நோக்கி கூப்பிடு, அப்போது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்று கர்த்தர் எரேமியாவை பார்த்து சொல்லுகிறார். இந்த காலை நேரத்தில் ஆண்டவருடைய ஆலயத்துக்கு வந்திருக்கிற, சபைக்கு வந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், என்னை நோக்கி கூப்பிடு. அல்லேலூயா. என்னை நோக்கி ஜெபம் செய்யி. சீதாலட்சுமி அம்மாவுடைய சாட்சி ரொம்ப அருமையான சாட்சி. அவங்களுக்காக கையில் தட்டி ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லுவேன். கர்த்தருடைய சுகமளிக்கிற வல்லமை. அல்லேலூயா. அவங்க ஜெபத்தை கேட்டு கர்த்தர் அவங்களுக்கு சுகத்தை கொடுத்துருக்கு. கால் அண்ட் டு மீ, என்னை நோக்கி கூப்பிடு, ஐ வில் ஆன்சர் தி, நான் உனக்கு பதிலளிப்பேன், நான் உனக்கு உத்தரவு கொடுப்பேன். அண்ட் ஷோ யூ கிரேட் அண்ட் மைட்டி திங்ஸ் விச் யூ நோ நாட், நீ அறியாததும் உனக்கு தெரியாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதன் பிறகு கீழே கர்த்தர்
அந்த சிறை போட்டு போன மக்களுக்கு பல வாக்கு தத்தங்களை கொடுக்கிறார். அல்லேலூயா. இந்த காலை நேரத்தில் சபைக்கு வந்திருக்கிற உங்களுக்கு கர்த்தர் பல வாக்கு தத்தங்களை இந்த செய்தி மூலமாக கர்த்தர் கொடுக்க போகிறார். அல்லேலூயா. பலர் என்கிட்ட பேசுவாங்க. எஸ்பெஷலி மோரியா ஊழியங்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெரிய ஊழியம் இருக்கிறது. புத்தகத்தை எல்லாம் அவர்கள் வெளியிடக்கூடிய ஊழியத்தை செய்கிறார்கள். பல சபைகள்லாம் இருக்குது. அந்த மோரியா ஊழியத்தினுடைய முக்கியமான ஒரு மேனேஜிங் ட்ரஸ்டி நிர்வாக அந்த ட்ரஸ்ட்டுக்கு தலைவர் போல இருக்கிறவர் ஜான் ஜெயானந்தன் ஐயா. அவர் என்கிட்ட ஒரு தடவை பேசும்போது அவர் சொன்னார். என்ன சொன்னாருன்னா, நீங்கள் பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேலுக்கு சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்களை, இஸ்ரவேல் மக்களுக்கு சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்களை, யூதா மக்களுக்கு சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்களை நீங்கள் கிறிஸ்தவர்களுக்கு உரியதாக எப்படி பேசுகிறீர்கள் என்று அவர் என்னிடத்தில் கேட்டார். அவர் கேட்ட கேள்வி என்னன்னா, பழைய ஏற்பாட்டில் ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல், இந்த தானியேல் இன்னும் சின்ன தீர்க்கதரிசிகள் 12 பேர். அந்த தீர்க்க தரிசனத்தெல்லாம் அவங்க இஸ்ரவேல் மக்களுக்கு தீர்க்க தரிசனம் சொன்னாங்க. அந்த வரலாற்று பின்னணியில் ஹிஸ்டாரிக்கல் கான்டெக்ஸ்டில் அந்த தீர்க்க தரிசனம் எல்லாம் யாருக்கு சொல்லப்பட்டது? இஸ்ரவேல் மக்களுக்கு, யூதா மக்களுக்கு, எருசலேம் குடிகளுக்கு சொல்லப்பட்டது. அதை நீங்கள் சபை மக்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு நீங்கள் எப்படி பிரசங்கிக்கலாம் என்று என்னை அவர் கேள்வி கேட்டார். அதுக்கு நான் சொன்ன ஒரு பதில் என்னவென்றால், பழைய ஏற்பாட்டில் தேவனுடைய மக்கள் இஸ்ரவேலர். அல்லேலூயா. புதிய ஏற்பாட்டில் தேவனுடைய மக்கள் யார்? சபையில், கிறிஸ்துவ சபையில். ஆக பழைய ஏற்பாட்டிலே தேவ ஜனம் இஸ்ரவேலர்கள். The people of God in the Old Testament is the people of Israel, Israelites. புதிய ஏற்பாட்டிலே தேவனுடைய மக்கள் சபையினர், கிறிஸ்தவர்கள். அல்லேலூயா. ஆக பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட தேவனுடைய வாக்கு தத்தங்களை புதிய ஏற்பாட்டு காலத்தில் வசிக்கிற கிறிஸ்தவர்கள் உரிமை பாராட்டலாம் என்று நான் சொன்னேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது நான் அவருக்கு சொன்ன ஒரு பதில். ரெண்டாவது பதில் என்னவென்றால், இப்போ எருசலேம் என்கிற ஒரு பட்டணம் இருக்கிறது. அந்த பழைய ஏற்பாட்டிலே எருசலேம் என்பது அது ஒரு நகரத்தை குறிக்கும். எருசலேமுக்கு மறுபெயர் சியோன். எருசலேம், சியோன் என்பது ஒரு நகரத்தை குறிக்கும் பழைய ஏற்பாட்டில். அந்த எருசலேம் தான் பழைய ஏற்பாட்டு காலத்தில் இஸ்ரவேல் மக்களுக்கு தலைநகராக இருந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யூதா மக்களுக்கு தலைநகராக இருந்தது. அங்குதான் கர்த்தருக்கு ஆலயம் கட்டப்பட்டது, எருசலேம் தேவாலயம். ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்தில் எருசலேம் என்பதற்கு 4 அர்த்தங்கள் இருக்கிறது. பிப்ளிக்கல் இன்டர்பிரேஷன், வேதாகமத்திற்கு வியாக்கியானம் கொடுக்கிறவர்கள், வேத வசனத்திற்கு விளக்கம் அளிப்பவர்கள், ஹெர்மேனியூட்டிக்ஸ் அல்லது இன்டர்பிரேஷன், பிப்ளிக்கல் இன்டர்பிரேஷன், வேதாகமத்திற்கு விளக்கம் கொடுக்கிறவர்கள். இந்த எருசலேமுக்கு 4 அர்த்தம் இருக்கிறதாக அவங்க சொல்றாங்க. எத்தனை அர்த்தம்? 4 அர்த்தம். பழைய ஏற்பாட்டில் ஒரு அர்த்தம் தான். பழைய ஏற்பாட்டில் எருசலேம் என்றால் அது எருசலேம் தான். அது சிட்டி ஆஃப் ஜெருசலேம் இன் ஜூடா. யூதாவில் இருக்கக்கூடிய, இஸ்ரேல் நாட்டில் இருக்கக்கூடிய எருசலேம் தான் பழைய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய எருசலேம். ஆனால் புதிய ஏற்பாட்டில் எருசலேம் என்ற வார்த்தைக்கு 4 அர்த்தங்களை நாம் கருத வேண்டும், எடுத்துக்கொள்ள வேண்டும். பிப்ளிக்கல் இன்டர்பிரேஷன் படி ஒன்று எருசலேம் என்பது ஆக்சுவல் எருசலேம் தான். அந்த எருசலேம் நகரத்தை தான் குறிக்கிறது. பழைய ஏற்பாட்டில் குறிப்பிட்டிருக்கிற அந்த தாவீதின் நகரம், அந்த சிட்டி ஆஃப் டேவிட், தாவீது பிறந்தது பெத்லெகேமாக இருந்தாலும் எருசலேமை அவர் கைப்பற்றின பிறகு அது தாவீதின் நகரம் என்று அழைக்கப்பட்டது. அதுக்கு பழைய பேர் எபூஸ். அப்புறம் அது என்ன பண்ணுறாங்க, தாவீது நகரம் என்று அழைக்கிறாங்க. அது எருசலேம். அதுக்கு இன்னொரு பேர் சியோன். ஸோ எருசலேம், சியோன், தாவீது நகரம், எபூஸ், இது எல்லாம் ஒரே அர்த்தம் தான் குறிக்குது பழைய ஏற்பாடு.
புதிய ஏற்பாட்டிலையும் நம்ம அதை தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, எருசலேம் என்பது பரலோகத்தை குறிக்கிறது. அல்லேலூயா. பரம எருசலேமை குறிக்கிறது. ஹெவன்லி ஜெருசலேம், பரலோகத்தில் இருக்கக்கூடிய எருசலேமை குறிக்கிறது எருசலேம் என்பது. மூன்றாவது, எருசலேம் அல்லது சியோன் என்பது புதிய ஏற்பாட்டு காலத்தில் இருக்கிற தேவனுடைய சபையை குறிக்கிறது. கையில தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தும். புதிய ஏற்பாட்டு காலத்தில் இருக்கக்கூடிய தேவனுடைய சபை. இப்போ நம்ம சர்ச்சின் பேர் குளோரியஸ் சர்ச் ஆஃப் காட். உலகத்தில் பல சபைகள் இருக்கிறது, ஒவ்வொரு சபைக்கும் ஒரு பேர் இருக்கு. ஆனால் ஆண்டவருடைய பார்வையில் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா சபைகளும் எருசலேம் தான். ஏனென்றால் பழைய ஏற்பாடு காலத்தில் தேவன் வாசம் பண்ணின இடம் எருசலேம், சியோன். அங்குதான் தேவனுடைய ஆலயம் இருந்தது. தேவனுடைய ஆலயத்தில் தேவன் வாசம் செய்தார். அவருடைய மகிமை வந்து இறங்கினது. அவருடைய அந்த ஷெகினா மகிமை, அந்த அந்த க்ளோரி ஆஃப் த லார்ட், கர்த்தருடைய மகிமை அந்த எருசலேம் ஆலயத்தில் வந்து இறங்கினது. ஸோ பழைய ஏற்பாட்டில் அந்த இறங்கின கர்த்தருடைய மகிமை, புதிய ஏற்பாட்டில் கர்த்தருடைய மகிமை எங்கே இருக்கிறது என்றால் கர்த்தருடைய சபையிலே இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. எந்த சபையாக இருந்தாலும், உலகத்தில் இருக்கிற எந்த சபையாக இருந்தாலும், இயேசுவின் நாமத்திலே ஜனங்கள் கூடி வந்து இயேசுவை ஆராதிக்கும் போது, கர்த்தரை துதிக்கும் போது, கர்த்தரை போற்றும் போது, கர்த்தரை மகிமைப்படுத்தும் போது, வேத வசனம் பிரசங்கிக்கப்படும் போது, ஞானஸ்நானம் திருவிருந்து கொடுக்கப்படும் பொழுது, அது ஒரு தேவனுடைய சபை. அல்லேலூயா. அந்த தேவனுடைய சபையில் பரிசுத்த ஆவியானவர் அசைவாடுகிறார். பழைய ஏற்பாட்டு காலத்தில் காணக்கூடிய விதத்திலே கர்த்தருடைய மகிமை இறங்கினது. ஒரு வெண் மேகத்தை போல, ஒரு மகிமையின் மேகத்தை போல பழைய ஏற்பாட்டின் காலத்தில் கர்த்தருடைய மகிமை இறங்கினது. ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்தில் பரிசுத்த ஆவியானவர் சபையில் அசைவாடி கொண்டிருக்கிறார். கையை தட்டி ஆண்டவர். இன்னைக்கு உலகத்தில் எங்கெல்லாம் சபைகள் இருக்கிறது, அங்கெல்லாம் ஆவியானவர் அசைவாடி கொண்டிருக்கிறார். சமாரிய ஸ்திரீ அதுதான் இயேசு கிட்ட கேட்கிறார். யோவான் 4ஆம் அதிகாரத்தில், யூதர்களாகி நீங்கள் எருசலேமில் இருக்கிற சபைதான் சபை என்று சொல்லுகிறீர்கள், சமாரியர்களாகி நாங்கள் எர்சி மலையில் இருக்கிற அந்த எங்கள் ஆலயம்தான் உண்மையான ஆலயம், அங்கே தான் கடவுள் இருக்கிறாருன்னு சொல்கிறோம். கடவுள் உண்மையிலே எங்கே தான் இருக்கிறாரு? எருசலேமில் தேவாலயத்தில் இருக்கிறாரா, கெர்சி மலையில் எங்ககிட்ட இருக்கிறாரா அப்படின்னு சமாரிய பெண் கேட்போம். அப்போ இயேசு சொல்லுவார், நல்லா கவனிங்க, தேவன் வந்து ஆவியாய் இருக்கிறார். அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். தேவன் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிறார். அல்லேலூயா. இதுதான் புதிய ஏற்பாட்டிலே இயேசுவின் போதனை. God is not confined only at Jerusalem. God is not confined only in Jerusalem. தேவன் எருசலேமில் மட்டுமல்ல, தேவன் எல்லா இடத்திலுமே இருக்கிறார். தேவன் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சபைகளிலும் அசைவாடி கொண்டு இருக்கிறார். தேவன் சபையிலே இருக்கிறார். ஏனென்றால் சபையிலே வேத வசனம் படித்து பிரசங்கிக்கப்படுகிறது. உங்கள் எல்லாருடைய கையில் பைபிள் இருக்கிறது. இந்த பைபிளை படித்து நம்ம படிக்கிறோம், இதை வந்து சத்தமாக வாசிக்கிறோம். இந்த பைபிளில் இருந்து பிரசங்கம் பண்ணப்படுகிறது. இந்த பைபிளில் இருந்து பிரசங்கம் பண்ணக்கூடிய இந்த இடத்திலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தருடைய ஆவியானவர் அவர் வருகிறார். அல்லேலூயா. The presence of the Lord is moving among us. கர்த்தருடைய ஆவியானவர் சபையிலே அசைவாடி கொண்டிருக்கிறார். ஏனென்றால் இங்கு வேதம் வாசித்து பிரசங்கிக்கப்படுகிறது. அடுத்தது, என் நாமத்தினாலே எங்கே 2-3 பேர் கூடியிருக்கிறீர்களோ அவர்கள் நடுவிலே நான் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அல்லேலூயா. உங்கள் நடுவிலே கர்த்தர் இருக்கிறார். ஆகவே சபை ஒரு எருசலேம். எருசலேம் என்பது பழைய ஏற்பாட்டிலே அது நகரத்தை குறிச்சது.
யூதர்களின் தலைநகரம், இஸ்ரவேலர்களின் தலைநகரம். இன்றைக்கும் பாலஸ்தீன தேசத்தில் இஸ்ரேல் நாட்டில் எருசலேம் இருக்கிறது, தலைநகராக இருக்கிறது. ரெண்டாவது, பரலோகத்தில் எருசலேம் இருக்கிறது, பரம எருசலேம். மூன்றாவது, உலகத்தில் இருக்கக்கூடிய சபைக்கு பெயர் எருசலேம். அல்லேலூயா. அதனால்தான் பரிசுத்த சீயோன் சபைன்னு பெயர் வைக்கிறாங்க. சீயோன் சபை, பரிசுத்த சீயோன் சபைன்னு நீங்கள் பார்த்துருக்கலாம். நீங்கள் சிந்தாதிரிப்பேட்டை மார்க்கெட் போனீங்கன்னா அந்த மார்க்கெட்டில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் சியோன் சர்ச்சுன்னு ஒரு மிகப்பெரிய சர்ச் இருக்குது, ஜயான் சர்ச்சுன்னு ஒரு சிஎஸ்சி சர்ச். நீங்கள் புழல் போனீங்கன்னா பரிசுத்த சீயோன் சபை என்கிற ஒரு சபை இருக்கும். மூலக்கடையில் பரிசுத்த சீயோன் சபை. அப்போ இந்த சீயோன் சபை, பரிசுத்த சீயோன் சபை என்பது எருசலேமினுடைய இன்னொரு பெயர். நீங்கள் தரங்கம்பாடிக்கு போனீங்கன்னா அங்கே நியூ ஜெருசலேம் சர்ச்சுன்னு, புது எருசலேம் ஆலயம் என்று. ஆக மூன்றாவது சபைக்கு பெயர் எருசலேம். நாலாவது, ஒவ்வொரு விசுவாசிக்கும் பிள்ளையும் ஆண்டவர் வாசம் பண்ணுகிறார். அல்லேலூயா. ஒவ்வொரு பிலீவர், ஒவ்வொரு விசுவாசியும் புதிய ஏற்பாட்டு காலத்தில் ஒரு எருசலேமாக இருக்கிறாங்க, ஒரு சியோனாக இருக்கிறாங்க. ஆக எருசலேம் என்பது பழைய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த எருசலேம் பட்டணத்தை குறிக்கும். அந்த பட்டணம் இன்றைக்கும் இஸ்ரேலில் இருக்குது, இஸ்ரேல் தலைநகர். ரெண்டாவது ஹெவன்லி ஜெருசலேம், பரம எருசலேம். மூன்றாவது, ஒவ்வொரு சர்ச்சு, உலகத்தில் இருக்கிற சபைகளுக்கு பெயர் எருசலேம் தான், சியோன் தான். ஏன்னா சபையில் ஆவியானவர் அசைவாடுகிறார், தேவன் இருக்கிறார். நான்காவது, எவ்ரி பிலீவர் இஸ் ஜெருசலேம். ஒவ்வொரு விசுவாசியும் எருசலேமாய் நாம் இருக்கிறோம். கைத்தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தும். ஆகவே பழைய ஏற்பாட்டில் எருசலேமுக்கு சொல்லப்பட்ட, சியோனுக்கு சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் இந்த புதிய ஏற்பாட்டின் காலத்தில் வசிக்கிற உங்களுக்கும் எனக்கும் அனைத்து தேவ ஜனங்களுக்கும் அது பொருந்தும் என்று நாம் விசுவாசிக்கிறோம். அல்லேலூயா. ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டை நாம் விட்டுவிட்டு ஆண்டவர் கொடுக்கிற அந்த ஆவிக்குரிய அர்த்தத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம், நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நாம் வாசித்த இந்த வசனத்தில் ஒரு சில முக்கியமான வசனங்களை நம்ம பார்க்கலாம். 33:6 எடுத்துக்கொள்ளலாம். 33:6, இதோ நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பரிபூர்ண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன். அல்லேலூயா. பிகோல்ட், பைபிளில் எங்கெல்லாம் இதோன்னு வருதோ அது ரொம்ப முக்கியமான வார்த்தை. பைபிளில் எங்கெல்லாம் இதோ என்கிற வார்த்தை வருகிறதோ அது மிகவும் முக்கியமான வார்த்தை. Behold, I will bring it health and cure, and I will cure them, and I will reveal unto them the abundance of peace and truth. அல்லேலூயா. இந்த கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு கர்த்தர் ஆரோக்கியத்தையும் சௌக்கியத்தையும் அவர் வர பண்ணுகிறார். தேவ ஜனங்களுக்கு ஆண்டவர் எதை வாக்கு பண்ணுகிறார்? I will bring it health and cure. ஆண்டவர் உங்களுக்கு பார்த்து சொல்கிறாரு, நான் சௌக்கியத்தையும் ஆரோக்கியத்தையும் வர பண்ணி அவர்களை குணமாக்கி I will cure them, I will heal them, அவர்களுக்கு பரிபூர்ண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன். எவ்வளவு வாக்கு தத்துவத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். அல்லேலூயா. அதுக்கு அடுத்தது 7ஆம் வசனம், நான் யூதாவின் சிறையிருப்பையும் இஸ்ரவேலின் சிறையிருப்பையும் திருப்பி முன்னி இருந்தது போல அவர்களை கட்டுவித்து. அதாவது அவங்க பட்டணத்தையெல்லாம் அழிச்சு போட்டாங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த பாபிலோனியர்களால் அழிக்கப்பட்ட பட்டணங்களை நான் மறுபடியுமாய் கட்டுவேன், அவர்களை சிறையிருப்பிலிருந்தே திரும்பி வர பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். And I will cause the captivity of Judah and the captivity of Israel to return, and I will build them as at the first. சிறையிருப்புக்கு போன ஜனங்களை நான் மீண்டும் திரும்பி வர பண்ணுவேன்,
அவர்கள் திரும்பி வந்த பின்பு முன்னே இருந்தது போல அவர்களை கட்டுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். கையில் தட்டி ஆண்டவர் மகிழ்ச்சிப்படுத்தும். இந்த காலை நேரத்தில் உங்கள் வாழ்க்கை அழிக்கப்பட்டிருக்கிறதா? உங்கள் குடும்பம் அழிக்கப்பட்டிருக்கிறதா? உங்கள் தொழில் அழிக்கப்பட்டிருக்கிறதா? உங்களுடைய படிப்பு அழிக்கப்பட்டிருக்கிறதா? உங்கள் வேலை அழிக்கப்பட்டிருக்கிறதா? உங்கள் சரீரம் வியாதியினால் அழிக்கப்பட்டிருக்கிறதா? கர்த்தர் சொல்கிறாரு, உங்கள் சிறையிருப்பை நான் திருப்புவேன். அல்லேலூயா. God is going to restore you. கர்த்தர் உங்களுடைய சிறையிருப்பை மாற்றப் போகிறார். God is going to make you to return. உங்களை தேவன் திரும்பி வர பண்ண போகிறார். சிறையிருப்பிலிருந்து கர்த்தர் உங்களை திரும்பி வர பண்ண போகிறார். உங்களுடைய எல்லா அழிவையும் கர்த்தர் எடுத்து போட்டு உங்களை தேவன் மீண்டுமாய் கட்டப் போகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்தது 33:8 அவர்கள் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்த அவர்களுடைய எல்லா அக்கிரமங்களுக்கும் அவர்களை நீங்களாக்கி சுத்திகரித்து, அவர்கள் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து எனக்கு விரோதமாய் துரோகம் பண்ணின அவர்களுடைய எல்லா அக்கிரமங்களையும் மன்னிப்பேன். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் செய்த எல்லா பாவங்களையும் நான் மன்னிப்பேன் என்று வாக்கு. கையில் தட்டி ஆண்டவர் மன்னிப்பார். இஸ்ரவேல் மக்கள் செய்த எல்லா பாவங்களையும், அந்த யூதா மக்கள் செய்த எல்லா பாவங்களையும் தேவன் மன்னிப்பேன் என்று சொல்லி அவர்களை மன்னித்து அவர்கள் மேல் கிருபையாக இறங்கினது போல இந்த காலை நேரத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்கள் செய்த எல்லா பாவங்களையும் கர்த்தர் உங்களுக்கு மன்னிப்பேன் என்று சொல்லுகிறேன். கர்த்தருடைய மன்னிப்பை பெற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய பாவங்களை நாம் கர்த்தரிடத்திலே சொல்லுங்கள். கர்த்தரிடத்திலே, ஆண்டவராக இயேசுவினிடத்திலே நமது பாவங்களை அறிக்கை செய்ய வேண்டும். நமது பாவங்களை அறிக்கை செய்யும்போது நீங்கள் போய் ஒரு ப்ரீஸ்ட் கிட்ட உங்கள் பாவத்தை அறிக்கை செய்ய தேவை. நீங்கள் என்கிட்ட உங்கள் பாவத்தை அறிக்கை செய்ய தேவையில்லை. ஆண்டவரிடத்தில் அறிக்கை செய்தால் போதும். ஆண்டவரிடத்தில் உங்கள் பாவங்களை அறிக்கை செய்தால் போதும். ஒரு நாள் ஒரு ஐயா என்கிட்ட வந்தார்ன்றதை விட என்னை அழைத்தார். அதுதான் கரெக்டு. நான் போய் அவர்கிட்ட பேசி கொண்டிருந்தேன். அப்போ அவர் சொன்னார், ஐயா, நான் உங்களை என்னுடைய ஒரு ஆவிக்குரிய தகப்பனாக நான் மதிக்கிறேன். எனக்கு இருக்கிற ஒரு ஆவிக்குரிய ஆலோசகர் நீங்கள். நான் ஆண்டவருக்கு விரோதமாக ஒரு தப்பு பண்ணிட்டேன். ஆனால் நான் எவ்வளோதான் ஜெபம் பண்ணாலும் எனக்கு அந்த உணர்வே வரல. கர்த்தர் என் பாவத்தை மன்னிச்சாரு. என் குற்ற உணர்வு என்னை விட்டு போகவே இல்லை. அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டேன். அப்போ நான் சொன்னேன், நல்லா ஜெபம் பண்ணுங்க என்ன. ஆனால் ஜெபமே பண்ண முடியல. அப்புறம் நான் கொஞ்ச நேரம் அவர்கிட்ட 1 மணி நேரம் கிட்ட பேசிட்டு இருக்கேன். அவர் அந்த பாவத்தை அறிக்கையிடுது. அல்லேலூயா. நாம் நமது பாவங்களை அறிக்கை செய்தால் அவர் நமது பாவங்களை மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார். 1 யோவான் 1:9 அந்த 10 வசனங்கள் நம்ம படிக்கும்போது அங்கே என்ன இருக்குதுன்னா, நாம் செய்ய வேண்டியது நமது பாவத்தை அறிக்கை செய்ய வேண்டும். யாரிடத்தில் அறிக்கை செய்ய வேண்டும்? ஆண்டவரிடத்தில் அறிக்கை செய்ய வேண்டும். இயேசுவிடத்தில் அறிக்கை செய்ய வேண்டும். இயேசு நமது பாவங்களை மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் அவர் நீதியும் உள்ளவராக இருக்கிறார். கையில் தட்டி ஆண்டவரை மகிழ்ச்சிப்பார். அடுத்ததாக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 9ஆம் வசனத்தை நாம் பார்ப்போம். நான் அவர்களுக்கு செய்யும் நன்மையெல்லாம் கேட்கப் போகிற பூமியின் எல்லா ஜாதிகளுக்கு முன்பதாக அது எனக்கு மகிழ்ச்சியில் உள்ள கீர்த்தியாயும் புகழ்ச்சியாயும் மகிமையாயும் இருக்கும். நான் அவர்களுக்கு அருளி செய்யும் எல்லா நன்மையின் நிமித்தமும் எல்லா சமாதானத்தின் நிமித்தமும் இவர்கள் பயந்து நடுங்குவார்கள் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். இங்கே நாம் என்ன பார்க்கிறோம்? கர்த்தர் அந்த மக்களுக்கு நன்மையை சமாதானத்தை அருளி செய்கிறார். இந்த கால வேளையில் ஆண்டவருடைய ஆலயத்துக்கு வந்திருக்கிற உங்களுக்கு கர்த்தர் நன்மையை அருளி செய்வார். அல்லேலூயா. The Lord will give you good. கர்த்தர் உங்களுக்கு நன்மையானதை தருவார். கர்த்தர் உங்களுக்கு நன்மையானதை செய்வார். இது ஆண்டவருடைய வார்த்தை. நான் அவர்களுக்கு
அருளை செய்யும் எல்லா நன்மையின் நிமித்தமும் எல்லா சமாதானத்தின் நிமித்தமும் இவர்கள் பயந்து நடுவாங்க. கர்த்தர் உங்களுக்கு செய்கிற நன்மையை பார்த்து, கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற செழிப்பை பார்த்து, ஆசீர்வாதத்தை பார்த்து, சமாதானத்தை பார்த்து உங்களை சுற்றிலும் இருக்கிற மக்கள் உங்களை பார்த்து பயப்படுவாங்க. கை கட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்தும். கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார், கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார், கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பார். சமாதானம் என்றால் செழிப்பு என்றும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்தபடியாக 11ஆம் வசனம், இன்னும் களிப்பின் சத்தமும் மகிழ்ச்சியின் சத்தமும் மணவாளனின் சத்தமும் மணவாட்டியின் சத்தமும் சேனைகளின் கர்த்தரை துதியுங்கள், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று சொல்லுகிறவர்களின் சத்தமும் கர்த்தருடைய ஆலயத்துக்கு ஸ்தோத்திர பலிகளை கொண்டு வருகிறவர்களின் சத்தமும் கேட்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்கள் முன்னிருந்தது போல் இருக்கும்படி தேசத்தின் சிறையிருப்பை திருப்புவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. கவனிங்க, நீங்கள் ஏற்கனவே எப்படி இருந்தீங்க? ஏற்கனவே நல்லா இருந்தா, இடையில நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தா கர்த்தர் அந்த பாதிப்பை நீக்கி நீங்கள் ஏற்கனவே முன்னே எப்படி நல்லா இருந்தீங்களோ அது மாதிரி உங்களை கொண்டு வருவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். கையில் தட்டி ஆண்டவர் வழியப்படுத்தார். கர்த்தர் உங்கள் சிறையிருப்பை மாற்றுவார். 14ஆம் வசனம், இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்கிறார், அப்பொழுது நான் இஸ்ரவேலின் குடும்பத்துக்கும் யூதாவின் குடும்பத்துக்கும் சொன்ன நல்வார்த்தையை நிறைவேற்றுவேன். ஆண்டவர் சொல்றாரே, நான் இஸ்ரவேல் குடும்பத்துக்கும் யூதாவின் குடும்பத்துக்கும் சொன்ன நல்வார்த்தையை நிறைவேற்றுவேன். Behold, the days come, said the Lord, that I will perform that good thing which I have promised unto the house of Israel and the house of Judah. கர்த்தர் உங்களுக்கு சொன்ன நல் வார்த்தையை அவர் நிறைவேற்றுவார், நிறைவேற்றப் போகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பைபிள் படிக்கும் போதோ ஒரு தீர்க்கதரிசி மூலமாகவோ தீர்க்கதரிசி அம்மா மூலமாகவோ அல்லது கர்த்தர் உங்கள் இருதயத்திலோ அவர் பேசி இருக்கிற வாக்குத்தத்தம் பண்ணின அந்த வார்த்தைகளை நிறைவேற்றும். நான் அடிக்கடி சோர்ந்து போகிற நேரத்திலெல்லாம் என்னை பலப்படுத்துகிறது. கர்த்தர் ஏற்கனவே எனக்கு சொன்ன தீர்க்க தரிசன வார்த்தை, கர்த்தர் ஏற்கனவே எனக்கு சொன்ன தீர்க்க தரிசன வார்த்தை. நம்மளால் சர்ச்சுக்கு இடம் வாங்கி சர்ச்சை கட்ட முடியுமா என்ற கேள்வி அடிக்கடி எனக்கு எழும். அப்போ அந்த பிராங்கோ என்ற ஒரு தீர்க்கதரிசி புழலுக்கு வந்தார். எரேமியா சர்ச்சுக்கு, தேவனுடைய பாஸ்டர் சர்ச்சுக்கு. முதல் நாள் மீட்டிங்கு எங்கள் பசங்க போகும்போது அவர் கேட்டிருக்கார் எம்மிக்கிட்டல, உங்கள் அப்பா பேருக்கு கீழே அதை விட நீளமாக அவர் படித்து டிகிரி போட்டிருப்பாரு. தரிசனத்தில் பார்க்குறார். Pr.S.John மதியழகன், எம்எஸ்சி, எம்ஃபில், எம்ஐஎஸ்டி, பிசிஎஸ், எம்டி, எம்டிஹெச், டிடி என் லெட்டர் பண்ணலையோ அல்லது நம்ம சர்ச்சு கவர்லேயோ போட்டிருப்போம். என் பேர் எவ்வளோ பெருசோ அதே பெருசு நான் படித்தேன் அந்த டிகிரி சோறு. அவர் கேரளாக்காரு, கேரளாவிலேருந்து வந்திருக்கிறார் மீட்டிங்கில் பேசுகிறதுக்கு. அந்த ஃப்ராங்கோ என்ற ஒரு ஐயா ஊழியக்காரர், அவர் அந்த தரிசனத்தில் அவர் பார்த்து சொல்லியிருக்கிறாரு, உங்கள் அப்பா பேர் எவ்வளோ பெருசோ அதே அளவுக்கு அவர் பேருக்கு கீழே அவர் டிகிரி போட்டிருப்பார். கர்த்தர் உங்கள் அப்பாவுக்கு சொல்கிறாரு, நீங்கள் இருக்கிற ஏரியாவிலேயே ஒரு சர்ச்சை கட்டுவீங்க. கை கட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்தணும். 3 மாடி தானே, உங்களுக்கு ஒரு வீடு, உங்களுக்கு ஒரு சர்ச்சு, உங்களுக்கு ஒரு பைபிள் காலேஜ், 3 மாடி, கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோரில் நீங்கள் கட்டுவீங்க இப்போ இருக்கிற அந்த ஏரியாவிலேயே. அல்லேலூயா. பாருங்கள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இப்போ இருக்கிற பொசிஷனில் என்னால் முடியாது. ஆனால் கர்த்தர் ஏற்கனவே ஒரு பெயர் தெரியாத ஒரு ஊழியக்கார் மூலமாக சொன்னதுனால தேவன் சொன்ன நல் வார்த்தையை அவர் நிறைவேற்றுவார். கையில் தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஆபிரகாம் அந்த சாரா தாங்கள் குழந்தை பெறுவதற்கு ஏதும் இல்லாதிருந்தோம், இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவனிடத்தில் அவங்க விசுவாசம் உள்ளவர்களாக இருந்தார்.
உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக்கினேன், உன்னை திரளான ஜாதிகளுக்கு தாயாக்கினேன் என்று கர்த்தர் சொன்ன வார்த்தையை கர்த்தர் அவங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்தார். இந்த காலை நேரத்தில் கூட கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் சொன்ன வார்த்தைகளை அவர் நிறைவேற்றுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடைசியாக 33:16 அந்நாட்களில் யூதா ரட்சிக்கப்பட்டு எருசலேம் சுகமாய் தங்கும். அவர் எங்கள் நீதியாய் இருக்கிற கர்த்தர் என்பது அவருடைய நாமம். In those days shall Judah be saved and Jerusalem shall dwell safely. And this is the name wherewith she shall be called, the Lord our righteousness. அந்த நாட்களிலே யூதா ரட்சிக்கப்பட்டு எருசலேம் சுகமாய் தங்கும். அவர் எங்கள் நீதியாய் இருக்கிற கர்த்தர் என்பது அவருடைய நாமம். In those days shall Judah be saved and Jerusalem shall dwell safely. ரட்சிக்கப்பட்டு பாதுகாப்பாக சுகமாக தங்குவார்கள் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். இந்த காலை நேரத்தில் நீங்கள், உங்கள் குடும்பம், உங்கள் தொழில், உங்கள் வியாபாரம், உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் ரட்சிக்கப்பட்டு கர்த்தராலே நீங்கள் பாதுகாப்பாய் சுகமாய் குடியிருப்பீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you all.